கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நம்முடைய தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட பகுதி எபேசியர் 4வது அதிகாரம் 14வது வசனம். எபேசியர் 4வது அதிகாரம் 14வது வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. தூங்கிக் கொண்டிருக்கிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்யாமல் ஜாக்கிரதையாய் செய்ய வேண்டும் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே உணர்வுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். தூங்கிக் கொண்டு சோம்பலுள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை கர்த்தர் விருப்பமாயிருப்பதில்லை. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. இந்த உலகத்திலே பாவத்திலே சாபத்திலே இக்கட்டுகளை சிக்கிக்கொண்டு இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை விட்டு எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளை என்று நாமம் தரிக்கப்பட்ட நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயா? இது தூங்குகிற நேரம் அல்ல, தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்கிற நேரம், கர்த்தருக்கென்று எழுந்திருக்கிற நேரம். நீ எழுந்து மற்றவர்களையும் ஸ்திரப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமையாயிருக்கிறது. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. கர்த்தருடைய வருகையை அறியாமல், கர்த்தருடைய நேரத்தை நாளிகையும் உணராமல், அவருடைய வருகை மிக சமீபம் என்று உணராமல், அவருடைய வேதத்தின்படி வாழாமல், சத்தியத்தின்படி பிழைக்காமல் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உயிரோடு இருந்தாலும் மரித்தவர்களுக்கு சமம். கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறது? அவருடைய வருகை மிக சமீபம். துரிதமாய் செயல்படுகிறவர்களாய் இருக்கிறோமா? உறங்கிக் கொண்டிருக்கிறோமா? இதைதான் கர்த்தர் நம்மிடத்திலே கேட்கிறார். ரோமர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும் பொழுது ரோமர் 13வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நாம் பார்த்தால், நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். காலத்தை அறிந்தவர்களாய் நித்திரையை நின்று நாம் எழுந்திருக்க வேலை. இப்போ நம்ம இரவுல மட்டும்தான் தூங்குறோம், காலையில் விழித்து அதற்குரிய வேலைகளை செய்கிறோம். அதே போல 12வது வசனத்தை பார்க்கும் பொழுது, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ளணும். சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளணும். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொள்ளணும். ரட்சண்யம் என்னும் தலைசீராவை தரித்து கொள்ளணும். விசுவாசம் என்னும் கேடகத்தை நாம் பிடித்து கொள்ளணும். ஆயத்தம் என்னும் பாதரட்சியை காலில் தொடுத்து கொண்டு ஆவியின் பட்டயமாகிய வேத வசனத்தை நாவிலே தொடுத்தவர்களாய் விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து நல்ல போர் சேவகராய் கர்த்தருக்கென்று வாழுகிற வாழ்க்கையை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ளுங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தூங்கிக் கொண்டிருக்கிற மகளே, நீ தூக்கத்தை விட்டு எழுந்திரு. தூங்கிக் கொண்டிருக்கிற மகனே, நீ தூக்கத்தை விட்டு எழுந்திரு. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. அதனால நம்ம என்னென்ன காரியங்களை விட வேண்டும் என்று நாம் இந்த 13வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல கிரமமாய் நடக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம இடத்துல களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை, கள்ளர்களாய் நடவாமல், இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம இடத்துல வேண்டாம். தூங்கி கொண்டிருக்க வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கிற இந்த உணர்வு வேண்டாம். மரித்தவர்களுடைய உணர்வு நமக்கு வேண்டாம். இதையெல்லாம் விட்டு எழுந்திருக்கணும். இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஒளியின் பிள்ளைகளாய் கர்த்தருடைய வார்த்தையை வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளாய் இருக்கணும். வேதம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். அதை பிடித்து கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமா? அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? தூங்குகிற நீ தூக்கத்தை விட்டு எழுந்திரு. மரித்தவர்களை விட்டு எழுந்திரு.
என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். மறுபடியும் ஒரு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கொலோசியர் 1 நாம் வாசிக்கும் பொழுது, கொலோசியர் 3வது அதிகாரம் 1வது வசனம், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே நாடுங்கள். தூக்கத்தை விட்டு எழுந்து கர்த்தரோடு கூட நீங்க எழுந்ததுண்டானால் மேலானவைகளே நாடுங்கள், இந்த பூமியில் உள்ளவைகளே அல்ல. ஆகையால் நீங்க என்னென்னத்தை விட வேண்டும் என்று இதுல 5வது வசனத்துல சொல்லுகிறது. விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்ரிச்சை, விக்கிரகாராதனை, பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமை என் பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வரும். கீழ்ப்படியாத பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வரும். தூங்கிக் கொண்டிருக்கிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். மேலானவைகளை நம்ம நாட வேண்டும். இந்த உலகத்துக்குரிய காரியங்கள், இந்த போல இருக்கிற காரியங்கள், இந்த காரியங்களை எல்லாம் விட்டு தேவனுக்கு பிரியமாய் வாழும்படி அழைக்கிறார். கெட்ட குமாரனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தன் சகோதரன் தன்னுடைய தகப்பனிடத்திலே சொத்தை பிரித்து கொண்டு தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போகிறான். அங்கு போய் பல பாடுகள் பட்டு பன்றிக்கு கிடைக்கிற தீவனம் கூட கிடைக்காமல் இருக்கும் பொழுது அவன் உணர்ந்து தன் தகப்பனிடத்திலே எழுந்து வருகிறான். மறுபடியுமாய் தன் மகனாக ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த பாவ இச்சைகளை விட்டு, அக்கிரமங்களை விட்டு எழுந்து கர்த்தரிடத்திலே திரும்பு. கர்த்தர் உன்னை மறுபடியும் மகனாக மகளாக ஏற்றுக்கொள்வார். அவர் நம்முடைய பாவங்களை நம்மளுடைய அவருடைய முதுகுக்கு பின்னால் எறிந்து விடுவார். பாவத்தை பாராத சுத்த கண்ணர் அவர். அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழதான் தேவன் நம்மை அழைக்கிறார். நினிவே பட்டணம் பாவத்திலே கிடந்த பொழுது யோனாவை அனுப்புகிறார். யோனா அங்கு சென்று தீர்க்க தரிசனம் உரைத்த பொழுது ஜனங்கள் எல்லாரும் உபவாசம் இருந்து ரட்டுடித்து, ராஜா முதல் ஆடு மாடுகள் வரை உபவாசம் இருந்து தேவனை தேடின பொழுது அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலையானார்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்தார்கள். இந்த உலக பாவ சாபங்களை விட்டு தேவனுக்கு பிரியமாய் நடந்தார்கள். கர்த்தர் அப்படிதான் நம்மளை அழைக்கிறார். நம்ம ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழாதபடி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? மறுபடியுமாக தூங்குகிற நீ விழித்து மருத்துவரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். தூங்குகிற நீ மருத்துவரை விட்டு எழுந்திரு. நாம் அப்படிப்பட்ட தூங்குகிற உணர்வுள்ளவர்களாய் இருக்கிறோமா? அதை விட்டு மருத்துவரை விட்டு எழுந்து கர்த்தருடைய பிள்ளைகளாய் அவருடைய வேதத்தின்படி வாழ்ந்து அவருடைய சத்தியத்திலே பிழைத்து நித்திய காலமாய் நாம் அவரோடு கூட பரலோகத்தில் வாசம் செய்ய முடியும். பரலோகத்தில் நித்திய வெளிச்சமாய் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அங்கு பாவம் இல்லை, அங்கு அசுத்தம் இல்லை, அந்த இடத்துல எந்த கஷ்டமும் இல்லை. ஜீவ தண்ணீர் இருக்கிறது. கனிகளை நாம் புசிக்க முடியும். தேவனோடு கூட நாம் இருக்க முடியும். நித்திய காலமாய் அங்கு நித்திய மரணமே இல்லை, கஷ்டங்கள் இல்லை, பாடுகள் இல்லை, உபத்திரவம் இல்லை. நம்மளை சந்தோஷமாய் வாழ வைப்பார். அதற்கு தான் உன்னையும் என்னையும் அழைக்கிறார். தூங்குகிற நீ மகனே, மரித்தோரை விட்டு எழுந்திரு. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். கர்த்தருடைய வேலையை செய். கர்த்தருக்காக இதை அறியாத மக்களுக்கு இதை சொல்லிக் கொடு. இந்த வார்த்தையின் மகத்துவத்தை கற்றுக்கொடு. இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அவர்களை நடத்து. அவர் கர்த்தருடைய வருகைக்கு எல்லாரையும் தயாராக்கணும். அதுவே நம்மோது விடுந்த கடமை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கியுங்கள். கர்த்தருடைய வருகை மிக சமீபம் என்று ஓடி சென்று ஜனங்களிடத்தில் பிரசங்கிக்க வேண்டியது நம்முடைய கடமை. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அன்று நமக்கு நித்திய அவர் நமக்கு நியாயம் தீர்த்து நம்மை அவரோடு கூட கூட்டி கொண்டு போவார். ஆனால் நம்ம தூங்கி கொண்டு இந்த உலகத்தின் பிள்ளைகளாய் வாழ்ந்தோமே ஆனால் நித்திய நரகமே நமக்கு கிடைக்கும். அவர் நம்மை கைவிட்டு விடுவார். அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு வேண்டாம். இன்றே மனம் திரும்பவுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, கர்த்தருக்காக உன்னை ஒப்புவி. அவருக்காக வாழ உன்னை ஒப்புக்கொடு. தூக்கத்தை விட்டு எழுந்திரு. தூக்கத்தை விட்டு எழுந்திரு. அந்த தூக்கம் நமக்கு வேண்டாம். அந்த தூக்கம் நமக்கு வேண்டாம். கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற வாழ்க்கையை ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஜெபிப்போமா?
அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தை என்ற மகத்துவத்தில் எங்களை நடத்துறீங்களா ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் இருக்கிற அந்த கீழ்ப்படியாமையின் ஆவிகள் எங்களை விட்டு அகன்று போகும்படியாய் எங்களுக்காக மரித்து உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவுங்க ஆண்டவரே. பாவ சரீரத்தை கழுவுங்க ஆண்டவரே. ஆவி ஆத்தும சரீரத்தை கழுவுங்க ஆண்டவரே. நாங்கள் தூங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அல்ல ஆண்டவரே. உமக்காக எழும்பி பிரகாசிக்கணும் ஆண்டவரே. ஒளியின் பிள்ளைகளாய் உமோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழணுமே ஆண்டவரே. எங்களுடைய பாவ வழிகளை எங்களை விட்டு அகற்றிருங்க ஆண்டவரே. எங்களுடைய கீழ்ப்படியாமைகளை எடுத்துருங்க ஆண்டவரே. எங்களிடத்துல என்னென்ன பாவங்கள் காணப்படுகிறது எல்லாவற்றையும் எடுத்து எறிஞ்சிருங்க ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு ஆண்டவரே ஒளியின் பிள்ளைகளாய் நடந்து உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை நடந்து எல்லா நேரமும் ஆண்டவரே தகப்பனே அப்பா ஆண்டவரே அப்பா ஆவியோடும் உண்மையோடும் ஜெபிக்கத்தக்கதான ஜெப ஆவி எங்களிடத்துல ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்காக எழுப்பி பிரகாசிக்கிற வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு ஆண்டவரே அப்பா எல்லா ஆண்டவரே இந்த உலகத்தில் இருக்கிற அந்தகார கிரியைகளுக்கு எதிர்த்து நின்று ஆண்டவரே வான மண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் பரமசேனையின் திரள் அதிகாரங்கள் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று ஆண்டவரே தகப்பனே அப்பா உமோடு கூட நாங்கள் ஜெயம் எடுத்து உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வளரணும் வரணும் ஆண்டவரே. உம்முடைய பரலோக வாசலை சுதந்தரிக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரும் அப்படிப்பட்டதான வாழ்க்கை வாழணுமே ஆண்டவரே. அவர்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் அறிந்தும் அறியாமல் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிங்க ஆண்டவரே. உம்முடைய பரலோக வாசலை சுதந்தரிக்கத்தக்கதான கிருபையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் கரங்களில் இந்த விண்ணப்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி கிருபை வல்ல தகப்பனே. ஆமென்.